அனைவருக்கும் வணக்கம் சீனாவுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக அந்த நாட்டைச் சேர்ந்த விமானங்களை தங்கள் நாட்டுக்குள் இயக்குவதற்கு அமெரிக்கா தடை விதித்துள்ளது ஜூன் தேதி இந்த தடை அமலுக்கு வரவுள்ளது யுனைடெட் ஏர்லைன்ஸ் மற்றும் டெல்டா ஏர்லைன்ஸ் ஆகிய இரு அமெரிக்க நிறுவனங்களுக்கு சீனா ஏற்கனவே தடை விதித்திருந்தது இந்த தடையை நீக்குமாறு அந்த இரு விமான நிறுவனங்களும் கேட்டுக்கொண்ட போதிலும் இதுவரை அதற்கு சீனா ஒப்புதல் வழங்கவில்லை இதனால் அதிருப்தி அடைந்துள்ள டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் இந்த அதிரடி முடிவை எடுத்துள்ளது இரு நாடுகளுக்கு இடையேயான இந்த விமான போக்குவரத்து உரசல் என்பது மார்ச் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதல் துவங்கிவிட்டது சீனாவின் விமான ஒழுங்குமுறை ஆணையம் வெளிநாடுகளில் இருந்து இயங்கக்கூடிய விமானங்களுக்கான கட்டுப்பாட்டை அப்போதுதான் விதிக்க துவங்கியது ஒரு வாரத்துக்கு ஒரு வெளிநாட்டு விமானம் என்ற அளவுக்கு மட்டும்தான் அனுமதிக்க முடியும் என்று அது கூறியது இதனிடையே கொரோனா வைரஸ் பாதிப்பு காரணமாக அமெரிக்காவிலிருந்து சீனாவுக்கு சீனாவுக்கு இயங்கக்கூடிய மூன்று விமான நிறுவனங்களும் தங்களது இயக்கத்தை நிறுத்தி கொண்டன இதன் பிறகு அந்த விமான நிறுவனங்களின் இயக்கத்திற்கு சீனா தடை விதித்தது அதே நேரம் அமெரிக்க நகரங்களுக்கு சீன நாட்டு விமானங்கள் பறந்து கொண்டுதான் இருக்கின்றன ஜனவரி மாத நிலவரப்படி அமெரிக்கா மற்றும் சீனா ஆகிய நாடுகளைச் சேர்ந்த விமான நிறுவனங்கள் பரஸ்பரம் வாரத்திற்கு சுமார் முன்னூற்றி இருபத்தி ஐந்து விமானங்களை இயக்கி வந்தன பிப்ரவரி மாதம் நடுப்பகுதியில் அது இருபது என்ற அளவுக்கு குறைந்தது அதுவும் கூட சேர்ந்த விமான நிறுவனங்களின் இயக்கம் தான் என்று கூறப்படுகிறது மார்ச் மாதம் சீனா இந்த முடிவு எடுத்திருந்தாலும் கூட இப்போது பிரச்சனை பெரிதாக காரணம் டெல்டா ஏர்லைன்ஸ் மற்றும் யுனைடெட் ஏர்லைன்ஸ் விமான நிறுவனங்கள் தங்கள் இயக்கத்தை தூங்குவதற்கு சீனாவிடம் அனுமதி கோரியிருந்தன அந்த அனுமதி கோரலை சீனா கண்டுகொள்ளவில்லை எனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு விமான போக்குவரத்து ஒப்பந்தத்தை சீனா மீறிவிட்டதாக குற்றம் சாட்டியுள்ளது அமெரிக்கா அத்தோடு ஜூன் பதினாறாம் தேதியில் இருந்து சீனா நாட்டு விமானம் எதையும் அமெரிக்காவுக்குள் அனுமதிப்பதில்லை என்றும் அமெரிக்காவில் இருந்து சீனா செல்வதற்கும் சீன விமான நிறுவனங்களுக்கு அனுமதி கிடையாது என்றும் தெரிவித்துள்ளது வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு நன்றி